ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷாமி ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் எக் தந்தூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு விட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவெலாம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நல்ல கெட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா 3/4 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், லெமன் ஜூஸ் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி சேர்க்காமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தயிர் சேர்த்துருக்கனால இதுவே நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக வந்துடும். இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் வேக வச்ச முட்டை சேர்க்க போகிறோம். நான் 5 முட்டையும் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த முட்டை எல்லாத்தையும் நம்ம மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையோட எல்லா சைடும் மசாலா வர மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. அதே சமயம் முட்டையில் இருக்க மஞ்சக்கரும் வெளியில் வந்துடாமல் பார்த்துக்கணும். ரொம்ப பொறுமையாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மசாலாவோட முட்டையை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்க போகிறோம். 10 இல்லைனா 15 நிமிஷமாவது இதை ஊறணும். அப்போ தான் முட்டையோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இருந்தால் அரை மணி நேரம் கூட நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க முட்டையை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா முட்டை வேகும்போது கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம மேலே பற்றாமல் கொஞ்சம் கவனமாக நின்றுக்கோங்க. ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுறலாம். திருப்பும் போது மஞ்சக்கரு வெளியில் வந்துடாமல் பார்த்துக்கோங்க. மஞ்சக்கரு வெளியில் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி வேகும்போது எண்ணெய் பொங்கி வரும். நான் வேக வைக்கும்போது ஒரு முட்டையோட மஞ்சக்கரு வெளியில் வந்துடுச்சு. அதனால் எண்ணெய் இந்தளவுக்கு பொங்கி வருது பாருங்கள். அதனால் மஞ்சக்கரு வெளியில் வராமல் நம்ம திருப்பி விடலாம். இப்போது இந்த சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ முட்டை எடுத்துக்கலாம். முட்டை எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மசாலா கொஞ்சம் இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா ட்ரை ஆகிரும். அதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்து மசாலாவோட இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டுறலாம். முட்டை உடஞ்சிடாமல் ரொம்ப பொறுமையாக இந்த மாதிரி பிரட்டி விடுங்க. இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது இந்த முட்டை ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் நாம் ஒரே மாதிரி ஆம்லேட், ஆஃப் ஆயில் இந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எக் ஃப்ரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.